பேருக்கு வந்து அன்கண்ட்ரோல்டு காஃபும்பாங்க. இருமல் கண்ட்ரோலே ஆகல, ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னு. சில இருமல் வந்து கண்ட்ரோலே ஆகாது, சாதாரண இருமலாகத்தான் இருக்கும், ஆனால் கண்ட்ரோல் ஆகாது. அந்த இருமல் எப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும்னா சிவியர் காஃப் இந்த ஏர்லி மார்னிங், காலையில் பார்த்தீங்கன்னா எந்திக்கும் போதே லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமுவாங்க. அதே மாதிரி நைட்டில் வந்து படுக்கும்போது தலையை வைப்பாங்க, தலையை வச்ச உடனே இரும ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து என்ன செய்வாங்கன்னா நிறைய மருத்துவரை பார்ப்பாங்க, அது நிறைய ஆன்டிபயாட்டிக்ஸு காஃப் டேப்லெட் எல்லாம் எடுப்பாங்க. ஆனால் எந்த மருந்துலையுமே கண்ட்ரோல் ஆகாது. அது ஒரு காஃப் இருக்குது, தட் இஸ் கால்டு ஈஸ்னோஃபிலிக் காஃப்னு சொல்லுவாங்க. அந்த ஈஸ்னோஃபிலிக் காஃப் வந்து எப்படின்னா சாதாரண மருந்து எந்த மருந்துக்கும் இன்க்ளூடிங் ஆன்டிபயாட்டிக் எடுத்தாலும் கூட அந்த இருமல் வந்து கண்ட்ரோலே ஆகாது. அந்த இருமலில் கஷ்டப்படுவர்கள் வந்து என்ன செய்யணும்னா அந்த ஆடாதோட இலையை வந்து ஒரு 15 இலையை எடுத்து நன்றாக கழுவி சிறிது லேசாக இடித்து ஒரு துவையல் மாதிரி எடுக்க வேண்டும். எடுத்து அதற்கு ஈக்குவல் பங்கு ஹனி தேன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அடுப்பில் வச்சு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் நீர் விட்டு லேசாக கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு பாகுபதம், அதாவது மணப்பாகம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பாகுபதத்தில் வரும். அது எப்படி இருக்கும்னா ஸ்டிக்கியாக இருக்கும், ரொம்ப வாட்டரியாக இருக்காது, ரொம்ப சால்ட்டாக இருக்காது, செமி சால்ட்டாக இருக்கும், ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட முடியாது இருக்கும். அந்த மாதிரி ஒரு பதத்தில் வந்து அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி காலை மாலை இரவு 3 வேளை உணவுக்கு முன்பு எடுத்து வந்தால் அந்த ஈஸ்னோஃபிலிக் காஃப் என்ற காஃபிலிருந்து முழுமையான நிவாரணம் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ஈஸ்னோஃபிலிக் காஃப் மட்டும் எந்த ஆன்டிபயோட்டிக்கும் கட்டுப்படாது, சீக்கிரம் இந்த நோயிலிருந்து விடுபட முடியாது. ஆனால் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய மூலிகையான ஆடாதொடை இலையை உபயோகிப்பதன் மூலமாக இந்த நோயிலிருந்து முற்றிலுமாக குணம் கிடைக்கும்.